வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. நமக்கு சோறு தான் முக்கியம், அவ்வளவுதான். இன்னைக்கு நம்மளோட லாங் டிராவலுக்கு அப்புறம் என்ன டின்னர்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட போய் கேட்கும்போது எங்க அம்மா நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒரே ஃபீலிங்ஸ் ஆயிடுச்சு. அதனால நான் என்ன பிளான் பண்ணேன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு மீன் பிடிச்சோம்ல, அந்த மீனை வச்சு நம்ம ஏதாச்சும் ஒரு விளாட் எடுக்கலாம், அது கண்டினியூஷனா எடுத்துடலாம் அப்படின்றதுக்காக இப்போ இந்த செட்டப் பண்ண ஒரே ஒரு மீன் தான் பிடிச்சோம் அப்படின்றதுனால நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, வீட்டில் வந்து ஹோம்மேட் பன்னீர் இருக்கு. அந்த ஹோம்மேட் பன்னீரை வச்சு இப்போ ஒரு டிக்கா செய்யலாம் அப்படின்ற ஒரு பிளான் தான் நாங்கள் இருக்கோம். அந்த டிக்கா செய்யறது எப்படி அப்படின்றது இந்த வீடியோல பாருங்க. இப்போ அந்த பன்னீர் டிக்காவோட பேட்டர் எப்படி ரெடி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த பன்னீர் டிக்காக்கு என்னென்னலாம் தேவைப்படுது அப்படின்றத பார்த்துக்கலாம். இது வந்து பன்னீர் இருக்குது. பன்னீர் ஏன் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் ட்ரை ஆகிடுச்சுன்னா பிரேக் ஆகும். அந்த பிரேக் ஆகக்கூடாதுன்றதுக்காக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருக்குது, சால்ட், கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, லெமன், அதுக்கப்புறம் இதில் வந்து தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, சாம்பார் மிளகாத்தூள் இருக்குது, கர்ட், ஆயில், டைஸ் பண்ணி இந்த 4 இதுவே வச்சுருக்கோம். இது வந்து ரெட் பெல் பெப்பர்ஸ் எல்லாமே, குடமிளகா, ரெட்டு, க்ரீன், எல்லோ, அப்புறம் வந்து இது ஆனியன் எல்லாத்தையுமே ஒரே மாதிரி ஒரே சைஸில் வந்து டைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதை நீங்கள் பேனில் போட்டு டாஸ் பண்ணும்போது கரெக்டாக எல்லாமே ஈக்குவலாக வேகும். அதுக்காக இப்போ இந்த பன்னீர் டிக்காவோட பேட்டர் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கர்ட், 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், சால்ட் வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அப்படின்னு பார்த்துக்கலாம். டூ டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இது ஆல்ரெடி நான் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிட்டேன், அதனால் அப்படியே போடுறேன். இது 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கரம் மசாலா இதில் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட இருக்கும், ஆனால் ஃபுல்லாக இல்லை, 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட. ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் 1/2 லெமன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இந்த வெஜ்ஜஸும் பன்னீரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லா வெஜ்ஜீஸையுமே வந்து நம்ம அந்த பேட்டரில் போட்டு மொத்தமாக மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம இந்த பன்னீரையும் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் வந்து தண்ணி இல்லாமல் போடுங்க, ஏன்னா இந்த பேட்டர் இதுக்கு மேலே தண்ணி ஆச்சுன்னா ஒழுங்காக பைண்ட் ஆகாது. இப்போ இதை நல்லா ஜென்டலாக ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதை வந்துட்டு நம்ம ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா மேரினேட் பண்ண போகிறோம். இப்போது இந்த பன்னீர்லாம் வந்துட்டு நல்லா ஊறிடுச்சு. எப்படியும் நம்ம வந்து 15 to 20 மினிட்ஸே விட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஸ்கியூவரில் இன்சர்ட் பண்ண போகிறோம். அந்த ஸ்கியூவரில் இன்சர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஆயில் மட்டும் லைட்டாக இதில் தடவிக்கலாம். அடுத்து ஒரு ரெட் கலர் பெல் பேப்பர் வைக்கிறோம். கலர்ஸ் வந்து நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம், அது வந்து ஒரு பிரச்சனையுமே கிடையாது. பன்னீர் மட்டும் கொஞ்சம் சேஃபாக உள்ள போகும், ஏன்னா கொஞ்சம் உங்களோட ஸ்கியூர் திக்காக இருந்துச்சுன்னா கூட இது பிரேக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து எல்லோ கலர் கேப்சிகம், மறுபடியும் ஒரு ஆனியன், ஒரு க்ரீன் கேப்சிகம். இதில் இப்போ அப்படியே நம்ம இன்னொரு செட்டும் போடலாம், ஏன்னா இது ஸ்கியூர் கொஞ்சம் பெருசாக தானே இருக்குது. ஒரு ஆனியன் வச்சுக்கலாம். ஆனியன் இல்லை, ஆனியன் வச்சுக்கலாம். இன்னொரு பன்னீர், இன்னொரு பெல் பேப்பர். இதே மாதிரி எல்லாத்தையுமே பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த டிக்காலாம் வந்துட்டு நல்லா நம்ம மேரினேட் பண்ணி ஸ்கியூவரில் போட்டு வச்சுருக்கோம். நல்லா இருக்கா? இப்போ வந்து இதை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். தவாவில் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். டிக்கானோடனே நீங்கள் அந்த இதெல்லாம் பண்ணுறோம்னு நினைக்காதீங்க, நம்ம வீட்டில் செய்யறதுனால தவாவில் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகும். இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகும். சர்வ் பண்ணலாம்.
போட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி போடுவோம். என்னம்மா ஓ ரெடி பண்ணிட்டியா? ஓகே ஓகே. அப்படியே போடணும். வேண்டாம் என்கிட்ட படிவாங்க. எப்படி திக்காத அப்படி சாப்பிடக்கூடாது. இப்படி எடுத்து உள்ள போட்டு தள்ளு. சூப்பரா இருக்குது எல்லாம். சூப்பர், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. தேங்க்யூ ஸோ மச். அம்மாவோட ரிவ்யூ முடிஞ்சிருச்சு. அம்மா வந்து நல்லா இருக்கு, எனக்கு சமைக்க தெரியுமான்ற அளவுக்குலாம் கேட்டாங்க. சரி அதெல்லாம் ரெஸ்பெக்ட். அம்மா கொடுக்கும்போது நான் ஒன்று சாப்பிட்டேன். இருந்தாலும் நான் இப்போ இன்னொன்று டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். அம்மா கிட்ட சொல்லும் போது நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கல்பா வாய்க்குள்ள போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. என்ன கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால கண்ணெல்லாம் வருது. அவன் சாப்பிட்டாரு. அவன் அதை பண்ணிட்டேன். வெட்டிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கு அந்த ரிசல்ட்டு தான். அப்படியே சாப்பிட்டாரு. நல்லா அந்த ஜூஸ்லாம் உள்ளே இறங்கிடுது. இதுதான் வாங்கணும். நல்லா ஆயில் ஊற்றி சூப்பராக டோஸ்ட் பண்ணி எடுத்துருவோம். நம்மளா செஞ்ச ஒரு எனக்கும் என் அசோசியேட் டைரக்டர் வந்துட்டு ரொம்ப ஷாக்கிங்கான உண்மையாகவே அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. பன்னீரில் வந்து அது அந்த ஜூஸ் உள்ளே இறங்கிட்டு அந்த ஃபீல் நல்லா தெரியும். கேட்டரிங் சர்வீஸ் அது பின்னாடி நான் கேட்டரிங் சர்வீஸ் படிச்சிருவேன். சரி உண்மையாகவே நமக்கு இது வர்த்தா கொடுத்துருக்காங்க. ஆல் கிரெடிட்ஸ் கோஸ் டு அசோசியேட் ஸோ நாய்ஸ். இப்போ இந்த பன்னீர் டிக்கா வந்து ஒரு ஃபைனலாக ஓவர் ஆயிடுச்சு. அது நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு அந்த டேஸ்ட்லாம் சொன்னோம். இப்போ வந்து நம்ம ஃபிஷ்ஷெல்லாம் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஃபிஷ்ஷோட மசாலாவை இப்போ நம்ம வந்து எடுத்துருக்கோம். பனானா லீஃப் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கரம் மசாலா அந்த பழைய இது பண்ணோம்ல அந்த அதே டைப் தான் இதுவும் வரும். இது கரம் மசாலா, இது அந்த சில்லி பவுடர், டர்மரிக் பவுடர், பெப்பர் பவுடர், இது வந்து குழம்பு மிளகாத்தூள், சால்ட், ginger garlic பேஸ்ட், ஆயில், அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷு, ஒரு எக்கு, அவ்வளோதான். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன், ஒரு பெரிய டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் பெப்பர் இருக்குது. இப்போ இதை 5த்தையுமே நம்ம ஒன்றா தான் தட்ட போகிறோம்.
ஒரு ஃபுல் டீஸ்பூன் ginger garlic paste, ஒரு ஃபுல் முட்டை, ஒரு புளி பச்சை ஆயிலும் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம ஹாஃப் லெமன் பிழிஞ்சிக்கலாம். செஞ்சாச்சு. இப்போ இந்த மீனில் நல்லா அப்ளை பண்ணிடலாம். வந்து இந்த மீனை வந்து நல்லா நம்ம மசாலா தடவி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த மீனை வந்துட்டு நம்ம ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வந்து வைக்கலாம். அதுக்கப்புறமா இந்த இலையில வந்து ரேப் பண்ணி தவால போட்டு ஃப்ரை பண்ணி போடுவோம். நம்ம மேரினேட் பண்ணி வச்ச ஃபிஷ் வந்துட்டு நல்லா மேரினேட் ஆகிருக்கு. இந்த கட் பண்ணி கிடப்பதெல்லாம் லைட்டாக இப்படி எடுத்து பார்க்கும்போது நல்லா தெரியுது உள்ள அந்த கலர் இறங்கிருக்கு. ஃப்ளேவர் நல்லா வந்து இறங்கிட்டு நல்லா தெரியுது. இப்போ வந்து நம்ம என்ன பனானா லீஃப்ல வச்சு ரேப் பண்ணி 3 லேயர் ரேப் பண்ணுறோம். 3 லேயர் ரேப் பண்ணி இந்த தவாரிலே நம்ம இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். ஆனால் இப்போ சின்ன ட்விஸ்ட் என்ன அப்படின்னா ரேப் பண்ணி தெரியாது. அதனால நம்ம அசோசியேட்டாக இருக்கிறதா இந்த சொல்கிறதும் நான் இப்போ சிலிண்டர் நான் போயிட்டேன் அசோசியேட்டாக ஸோ நான் வந்து இப்போ
காய்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம அசோசியேட் டைரக்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு கூட கொடுக்காம சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. பாருங்க, இவர் பண்றது நல்லா இருக்கா, நீங்களே பாருங்களேன். போய் சொல்றோம் கொடுக்கல. சரி, இந்த 2021 நம்பி வந்து நாங்கள் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த 2020 வந்து நம்மளை எப்படி வச்சுக்குது அப்படின்ட்டு இதுக்கப்புறமா நம்மளோட ட்ராவலில் நம்மளோட சேனல் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இந்த நியூ இயர் எங்களுக்கு ரொம்பவே நல்லா முடிஞ்சிச்சு, உங்களுக்கும் நல்லா முடிஞ்சிருக்கோன்னு நாங்கள் நம்புகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது நீங்க என்னங்க பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல அதை கத்துக்கடா, இவெல்லாம் அசோசியேட் டைரக்டர். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, முக்கியமா அந்த பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க.